Praise the Lord. Praise the Lord. Now the teaching on the tongues. இப்போது அந்நிய மொழியில் பேசுவது. When a person speaks in tongues, the gift comes from the Holy Spirit. ஒருவர் அந்நிய மொழியில் பேசும்போது அது ஆவியானவருடைய கொடையாக கிடைக்கின்றது. The Bible says when they were all assembled in one place on the day of Pentecost, the Holy Spirit came and they all began to speak in tongues as the Holy Spirit gave them utterance to speak. பெந்தகோஸ்தே நாளிலே அனைவரும் கூடியிருந்து ஜெபித்த போது அவர்கள் ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டார்கள். அப்போது அனைவரும் புதிய மொழிகளிலே பேசும் வல்லமையை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். When the people received Jesus, they got born again. அவர்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய ஆவியை பெற்றபோது அவர்கள் புதிய பிறப்பாக புதிய படைப்பாக மாறினார்கள். They became new creation. அவர்கள் புதிய படைப்பாக மாறினார்கள். And every time you find the Spirit of God came and they spoke in tongues. ஒவ்வொரு முறையும் ஆண்டவருடைய ஆவியானவர் அவர்கள் மீது வரும்போது அவர்கள் புதிய மொழிகளை பேசினார்கள். Again and again in the book of Acts we find the visitation of the Holy Spirit on new converts and they spoke in tongues. திருத்தூதர் பணிகள் நூலிலே நாம் பார்க்கின்றோம் ஒவ்வொரு முறையும் ஆவியானவர் வரும்போது புதிய மனிதர்கள் அநேகம் பேர் புதிய மொழிகளை பேச ஆரம்பித்தார்கள். 2 Timothy 1:6 says, 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 6வது வசனம் இவ்வாறு சொல்கின்றது. when a person is speaking in tongues, he stirs up the Spirit of God. ஒருவர் ஆண்டவருடைய ஆவியால் நிரப்பப்பட்டு புதிய மொழியை பேசினால் He stirs up the gifts of the Holy Spirit. அவர் ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்கின்றார். Today we were having lunch. நாம் இன்று மத்தியானம் உணவு அருந்தினோம். The person who was in charge of the gravy, anybody who was here in charge of the gravy? உணவை பரிமாறி கொண்டிருந்ததில் குழம்பு ஒருத்தர் பரிமாறினார்கள். அவர்கள் ஒரு கரண்டியை வைத்து கிளறி கொண்டே இருந்தார்கள். Now when you were giving the gravy, were you giving from the bottom or only from the top? நீங்கள் கிரேவியை கொடுக்கும்போது மேலே இருந்து கொடுத்தீர்களா அடியில இருந்து கலக்கி கொடுத்தீர்களா? From the bottom, you were stirring it. அடியில இருந்து அவர்கள் கலக்கி Why were you stirring it? Then only all the vegetable and everything will come. If you take from the bottom, only liquid will come. ஏன் அடியிலிருந்து அவ்வாறு அவர்கள் கிளறி கொடுத்தார்கள் என்றால் அதில் இருக்கின்ற காய்கறி எல்லாம் சேர்ந்து கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கிளறி கொண்டிருந்தார்கள். அப்படி அல்லாவிட்டால் மேலே இருந்து எடுத்தால் கொஞ்சம் தண்ணி போன்ற அந்த குழம்பு தான் கிடைத்திருக்கும். So when a person is speaking in tongues, ஒருவர் ஆவியின் அந்த புதிய மொழியிலே பேசும்போது there is a stirring that takes place. ஒரு கிளறல் அங்கு நடக்கின்றது. And the gifts and the charisms which are hidden begins to get activated. அங்கு ஆவியின் வரங்களும் கொடைகளும் அங்கு தூண்ட பெற்று அவர்கள் அந்த வல்லமையால் நிரப்பப்படுகின்றார்கள். So when a person is speaking in tongues every day, the gifts and the charisms are beginning to get activated every day. ஒவ்வொரு நாளும் இந்த அயல் மொழியிலே புதிய மொழியில் ஆவியின் மொழியில் பேசும்போது இந்த வரங்களும் கொடைகளும் புதிதாக்கப்படுகின்றது. Praise the Lord. Praise the Lord. Just as a man goes to the gym to do physical exercise, ஒருவர் உடல் பயிற்சி நிலையத்திற்கு சென்று எவ்வாறு உடலை பயிற்சி செய்து கொள்வதற்கு செல்கின்றாரோ அதுபோல in the same way 1 Timothy 4:7 and 8 says, when a person is speaking in tongues, he gets spiritual exercise and his spirit becomes stronger and stronger. அவ்வாறே 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளபடி ஒருவர் எப்போது இந்த ஆவிக்குரிய இந்த மொழியை அவர் பேசும்போது அவருடைய கொடைகளும் வரங்களும் புதுப்பிக்கப்படுகின்றன. அவருக்கு புதிய ஒரு வல்லமை கிடைக்கின்றது. I was teaching in Coimbatore on the gift of tongues. நான் கோயம்புத்தூர்ல இந்த ஆவியின் கொடைகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன். I was teaching from morning till evening till late evening on the gift of tongues for 4 days. நான் காலையிலிருந்து இரவு வரைக்குமாக 4 நாட்கள் இந்த ஆவியின் கொடைகளை பற்றி நான் பேசிக் கொண்டிருந்தேன். After 4 days I had finished only 8 points. 4 நாள் பேசிய பிறகு அதில் 8 பாயிண்ட் தான் நான் முடித்திருந்தேன். By the time we were praying for the gift of tongues, nobody was even able to come close to me. By the time they would come close, they would be falling like a pack of cards. நாங்கள் ஆவியின் பொழிவுக்காக இந்த அந்நிய மொழி பேச வேண்டும் என்று ஜெபித்த போது அவர்கள் அருகே வரும்போது அவர்கள் பக்கத்தில் கூட வர முடியாமல் உடனே அவர்கள் கீழே அந்த வல்லமையால் அவர்கள் கீழே விழுந்தார்கள். That is the power of the gift of tongues. அதுதான் அந்த அந்நிய மொழியின் புதிய மொழியின் வல்லமை. Anybody who is speaking in tongues and practices this gift,
they will become spiritually super strong. யார் இந்த அந்நிய மொழியை ஆவியானவர் தரும் மொழியை எப்போதும் பேசி அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு புதிய வல்லமை கிடைக்கும். 2 Corinthians 14:2 says, when a person is speaking in tongues, he doesn't speak to man, he speaks to God. 2 கொரிந்தியர் 14:2 இவ்வாறு கூறுகின்றது, ஒருவர் ஆவியில் அந்த அந்நிய மொழியிலே பேசும்போது அவர் மனிதரோடு பேசுவதில்லை, கடவுளோடு பேசுகின்றார். He has got a direct connection with God. அவருக்கு கடவுளோடு நேரடியான ஒரு தொடர்பு உண்டு. He speaks the secrets and the mysteries of God. அவர் ரகசியங்களையும் இன்னும் மறை பொருள்களையும் ஆண்டவரோடு அவர் பேசுகின்றார். Now you might be thinking, when this brother comes and talks, I feel like he's talking to me. இந்த சகோதரர் வந்து இங்கு பேசும்போது எனக்கு தோன்றுகின்றது அவர் என்னோடு பேசுகின்றார் என்று தோன்றுகின்றது. Do you feel like that? அப்படி உங்களுக்கு தோன்றுகின்றதா? Hello? Don't you feel like I'm talking to you personally? நான் உங்களோடு தனியாக பேசுவது போன்று நீங்கள் உணர்கின்றீர்களா? And don't you think I'm talking to the very situation that you're going through? உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அதை நான் பேசுகின்றேன் என்று நீங்கள் உணர்கின்றீர்களா? Do you know the secret? உங்களுக்கு அதன் ரகசியம் தெரியுமா? Before I come here to preach, இங்கு நான் போதிப்பதற்கு வருவதற்கு முன்னால் I already preached the whole sermon in tongues. நான் இங்கு பேச வேண்டியது எல்லாவற்றையுமே ஆவியின் மொழியிலே நான் அதை பேசிவிட்டுத்தான் இங்கு வந்திருக்கின்றேன். I am speaking it in a mystery form. நான் ஒரு மறை பொருளாக மறை உண்மையாக அதை பேசி இருக்கிறேன். So when I'm preaching the sermon in tongues, I am speaking without understanding. நான் அந்த மொழியிலே அந்த செய்தியை கொடுக்கும் போது எனக்கு புரியாமல் நான் கொடுத்து வந்திருக்கிறேன். The Holy Spirit knows who wants what. ஆண்டவருடைய ஆவியானவருக்கு மட்டுமே தெரியும் யாருக்கு என்ன தேவை என்று. So when I stand here to preach the sermon, நான் இங்கிருந்து இந்த செய்தியை கொடுப்பதற்கு நிற்கும்போது I ask the Holy Spirit to give me back what I preached in tongues in a human wisdom. நான் என்னுடைய மனித அறிவிலே இந்த ஆவியினால் நான் போதித்தேனோ அதை மீண்டுமாக எனக்கு சொல்லித்தர வேண்டும் என்று இங்கு நான் ஆவியானவரிடம் நான் ஜெபிக்கிறேன். So I don't know what I'm going to speak next. அதனால் எனக்கு அடுத்து நான் என்ன பேச போகிறேன் என்று எனக்கு தெரியாது. I don't know who is going to get healed. யார் அடுத்ததாக சுகம் பெறப் போகிறார்கள் என்று கூட எனக்கு தெரியாது. But when I stand here, he tells me what to do. ஆனால் நான் இங்கு நிற்கும் போது ஆவியானவர் என்னிடம் சொல்கின்றார் அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று. And that is called the gift of interpretation. அதுதான் ஆவியின் அதை வெளிப்படுத்துகின்ற அந்த விளக்குகின்ற ஒரு கொடை என்று கூறுகின்றார்கள். She is using the gift of translation. இந்த சகோதரி விளக்கம் கொடுக்கக்கூடிய அந்த கொடையை பயன்படுத்துகின்றார்கள். But translation is different from interpretation. விளக்கம் கொடுப்பது டிரான்ஸ்லேஷன் அதை மொழிபெயர்ப்பும் விளக்கம் கொடுப்பதும் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. Whatever I'm speaking, she is translating in a different language, word to word. நான் எந்த மொழியில் பேசுகின்றேனோ அதை ஒவ்வொரு வார்த்தையாக இன்னொரு மொழியில் இந்த சகோதரி மொழிபெயர்க்கின்றார்கள். But interpretation is taking the whole message and making a summary and putting it in a small form is interpretation. ஆனால் விளக்க உரை என்று சொல்லும்போது இந்த முழு செய்தியையும் சுருக்கமாக ஒரு விளக்க உரையாக தயாரித்து கொடுப்பது. And that is why the word of God 2 Corinthians 14:13 says you must pray to God that you get the gift of interpretation. அதனால் தான் 2 கொரிந்தியர் 14:2 இவ்வாறு சொல்கின்றது, நீங்கள் இந்த விளக்கம் கொடுப்பதற்கு உரிய அந்த கொடையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. 14 verse 4 says, 2 Corinthians 14:4 says, when a person is speaking in tongues, he builds himself up. 2 கொரிந்தியர் 14:4 இவ்வாறு சொல்கின்றது, ஒருவர் இந்த ஆவியின் புதிய மொழியில் பேசும்போது அவர் உறுதியாக அவர் தன்னையே மாற்றிக்கொள்கின்றார் என்று. So anybody who wants to become spiritually strong, build themselves up, you must speak in tongues. ஒருவர் ஆவிக்குரிய வாழ்விலே மிகவும் பலத்தோடு திறமையோடு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் அடிக்கடி இந்த ஆவியின் கொடைகளை அவர்கள் பயன்படுத்த வேண்டும். Praise the Lord. Praise the Lord. Hallelujah. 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 This is the only gift
that operates 365 days, 24 hours a day. இந்த ஒரே ஒரு கொடைதான் வருடத்தின் 365 நாளும் பயன்படக்கூடிய ஒரு கொடை. This gift operates in accordance to the person who is praying. இந்த கொடையானது ஒருவர் எவ்வாறு ஜெபிக்கின்றாரோ அதற்கு ஏற்ப இது பயன்படுகின்றது. All other gifts operate according to the Spirit of God. வேறு எல்லா கொடைகளும் ஆண்டவருடைய ஆவியானவருடைய விருப்பத்தின்படி பயன்படுத்தப்படுகின்றது. This is a gift that unlocks other gifts. இந்த கொடையானது மற்ற கொடைகளை எல்லாம் திறந்து விடக்கூடியதாக இருக்கின்றது. Peter and the disciples received the first gift of tongues. பேதுருவும் மற்ற சீடர்களும் முதலாக பெற்றுக்கொண்ட கொடை என்றால் இந்த அந்நிய பாஷையிலே பேசுவது. After receiving this gift, Peter preached the first sermon. இந்த கொடையை பெற்ற பின் பேதுரு எல்லா மக்களுக்கும் அவர் போதித்தார். And 3,000 people were converted. 3000 பேர் அந்த நாளிலே மனம் திரும்பினர். He spoke with boldness. அவர் மிகவும் தைரியமாக அவர் கற்பித்தார். In Acts 3 began the healing ministry. அப்போஸ்தலர் பணி 3வது அதிகாரத்திலே இருந்து குணமளிக்கும் அந்த ஊழியத்தை அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். From the gift of tongues began different kinds of ministries. ஆவியினுடைய இந்த அந்நிய மொழியிலிருந்து பிற ஊழியங்கள் ஆரம்பிக்கின்றது. So you must pray to God for the gift of tongues. எனவே நீங்கள் இந்த அந்நிய மொழியிலே புதிய மொழியிலே பேசுவதற்கு நீங்கள் ஜெபிக்க வேண்டும். It is the master key through which you will understand the things of the Spirit. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு சாவி. எதற்கு என்றால் ஆவியின் கொடைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கு. Now when you start praying in tongues, it affects the realm of the Spirit. மாற்றங்களை கொண்டு வருவதற்கு ஆவியின் இந்த புதிய மொழியில் பேசுவது மிகவும் தேவையான ஒன்றாக இருக்கின்றது. அதுதான் ஒரு வழியாக இருக்கின்றது. When you start praying in tongues, your prayer is so effective in the spiritual world, everything begins to change in your favor. நீங்கள் ஆவியிலே இந்த மொழியிலே ஜெபிக்கும் போது உங்கள் ஜெபம் மிகவும் வல்லமை உள்ளதாக இருக்கின்றது. இன்னும் மாற்றங்களை கொண்டு வருவதாக இருக்கின்றது. Praise the Lord. Praise the Lord. When you start praying in tongues, a circle of protection begins to happen. நீங்கள் இந்த மொழியிலே பேசும்போது உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு சுவர் எழும்புகின்றது. When you start praying more and more, this circle begins to get widened up. நீங்கள் அதிகமாக இந்த மொழியிலே பேசும்போது உங்களை சுற்றி இருக்கின்ற அந்த சுற்று வட்டத்தின் அகலம் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. A person is praying in 4 or 5 hours a day in tongues. The circle is so wide that you can keep the devil away from you. யார் 4 மணி நேரம் 5 மணி நேரம் இந்த மொழியிலே பேசுகின்றீர்களோ அவர்கள் சாத்தானை மிக அதிக தூரத்திற்கு விரட்ட முடியும். ஏனென்றால் அந்த ஆவியினுடைய அந்த வல்லமையானது உங்களை சுற்றி அதிக தூரத்திற்கு அதிக அளவிற்கு உங்களை சுற்றிலும் இருக்கும். Anybody who uses the gift of tongues and prays for 5 hours, I tell you, by the time he comes and just touches the person gets healed. யாராவது 5 மணி நேரம் இவ்வாறு இந்த டங்ஸ்லை ஜெபித்துவிட்டு வந்து யாரையாவது தொட்டு சுகப்படுத்துவதற்கு அவர்கள் தொட்டார்கள் என்றால் உடனே அவர்களுக்கு சுகமாகும். Just as a mobile needs a charging, so also when a person is speaking in tongues, his spirits gets charged. எவ்வாறு ஒரு மொபைல் போனை நம்ம வைத்துக்கொண்டு எப்போதும் சார்ஜர்ல போட்டு அதை நாம் ஆக்டிவேட் பண்ணி வைத்திருக்கின்றோமோ அதுபோல ஒருவர் ஆவிக்குரிய வாழ்விலே அவர்கள் வல்லமையோடு திகழ வேண்டும் என்றால் இந்த டங்ஸ் மொழி அந்நிய மொழியில பேசும்போது நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலே நமக்கு ஒரு சார்ஜர் போல நமக்கு அங்கு ஒரு வல்லமை கிடைக்கின்றது. When a person is speaking in tongues, the enemy repels from him, the enemy runs away from him. ஆவியில் இந்த மொழியிலே பேசும்போது எதிரியான அலகை ஓடி விடுகின்றான். Praise the Lord. Praise the Lord. When a person is speaking in tongues, he is talking to the angels in tongues. ஒருவர் அந்நிய மொழியிலே பேசும்போது அவர் வான தூதர்களோடு அவர் பேசுகின்றார். Praise the Lord. Praise the Lord. When a person is speaking in tongues, he begins to get the understanding of the Spirit which is beyond the natural senses. ஒருவர் இந்த அந்நிய மொழியிலே பேசும்போது ஆவிக்குரிய அந்த விருப்பங்களை ஆவியானவருடைய நோக்கங்களை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நம்முடைய மனித அறிவிலே அதை புரிந்து கொள்ள முடியாது. When a person is speaking in tongues, he begins to build his faith. ஒருவர் அந்நிய மொழியிலே பேசும்போது விசுவாசத்தை அவர்கள் வளர்த்துக் கொள்கின்றார்கள். If you are looking at the faith being exercised here, so many people are getting healed. You stand and the next moment it's gone. It's the gift of faith. Now this gift of faith can be built up by speaking in tongues. நாம் இன்று பார்த்தோம்
சிலருக்கு சுகம் கிடைத்தது, நீங்கள் மற்றவர்களுக்கு ஜெபிக்கும் போது சுகம் கிடைத்தது. இது ஆவியிலே நமக்கு கிடைத்த அந்த விசுவாசத்தின் கொடை. இந்த அந்நிய மொழியிலே நாம் பேசும்போது இந்த கொடையை நாம் அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். So when you are praying in tongues, your spirit gets filled up when you start praying in tongues. நம்முடைய ஆவியானது மிகவும் அதிகமாக ஆவியிலே நிரம்புவதற்கு, ஆண்டவருடைய ஆவியானவர் நம்மை நிரப்புவதற்கு இந்த புதிய மொழியிலே அந்நிய மொழியிலே நாம் பேசுவது மிகவும் அவசியமாகும். அது உதவியாக இருக்கும். When you start praying in tongues, you will get deeper revelation of the word of God, and the word of God will get deeper and deeper and deeper planted in your spirit. நாம் இந்த அந்நிய மொழியிலே நாம் பேசும்போது இறை வார்த்தைகளுக்கு உள்ள விளக்கம் நமக்கு தெரியும். இன்னும் அந்த இறை வார்த்தை இன்னும் ஆழமாக அதிகமாக நம்முடைய உள்ளத்திலே அது பதிக்கப்படும், அது விதைக்கப்படும். So when you are praying in tongues, you will find that you are getting strengthened from within. நாம் இந்த அந்நிய மொழியிலே பேசும்போது நமக்குள்ளேயே நமக்கு வல்லமை, நாம் பலப்படுத்தப்படுவதை நாம் உணர்வோம். When you begin to speak in tongues, you get the gift of prophecy, and you open your mouth and give interpretation and the things of the spirit. நாம் இந்த அந்நிய மொழியிலே பேசும்போது நமக்கு வெளிப்பாடுகள் என்று சொல்லி மற்றவர்களை பற்றியோ மற்ற நிகழ்ச்சியை பற்றியோ எதிர்காலத்தை குறித்த நாம் இறைவாக்குகளை நாம் உரைக்க முடியும். When you begin to speak in tongues, your inner man gets strengthened and strengthened and strengthened. You can go on and on and on and not get tired. நாம் இந்த அந்நிய மொழியிலே பேசி நாம் ஜெபிக்கும் போது உள்ளார்ந்த மனிதன் புதுப்பிக்கப்படுகின்றான், நமக்கு உள்ளிருக்கின்ற மனிதன் புதுப்பிக்கப்படுகின்றான். எனவே நாம் தொடர்ந்து நாம் போதித்து கொண்டிருக்க முடியும், தொடர்ந்து நாம் நற்செயல்களை செய்து கொண்டே இருக்க முடியும். நாம் சோர்ந்து போவதே இல்லை, களைப்படைவதே இல்லை. When you start praying in tongues, you become a very powerful, effective witness. நாம் இந்த அந்நிய மொழியிலே பேசும்போது மிகவும் வல்லமையுள்ள, பயனுள்ள ஒரு சாட்சியாக நாம் மாறுகின்றோம். You begin to become a witness for Christ. நாம் கிறிஸ்துவின் சாட்சிகளாக மாறுகின்றோம். When you start speaking in tongues, your whole system gets renewed. நாம் இந்த அந்நிய மொழியிலே பேசும்போது ஆவியானவர் நம்முடைய உள் உறுப்புகள் நம்மை முழுவதுமாகவே அவர் புதுப்பிக்கின்றார். When you start speaking in tongues, many a times you start speaking the holy heavenly language. நாம் இந்த அந்நிய பாஷையிலே நாம் ஜெபிக்கும் போது நாம் மிகவும் பரிசுத்தமான விண்ணக மொழியிலே நாம் பேசுகின்றோம். So when you start praying in tongues, the prayers that you make are always right. They can never go wrong. நாம் இந்த மொழியிலே பேசி ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபம் சரியானதாக இருக்கும், அந்த ஜெபம் கேட்கப்படும், அது வீணாவதே இல்லை. Praise the Lord. Praise the Lord. When you pray in tongues, you get a refreshment in your spirit. நாம் இந்த அந்நிய மொழியிலே ஜெபிக்கும் போது நம்முடைய ஆவிக்குள் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகின்றது. Speaking in tongues helps you to renew your mind. நாம் அந்நிய மொழியிலே நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய அறிவு இன்னும் அதிகமாக கூர்மையாக்கப்படுகின்றது. When you start praying in tongues, you can see the things in the spiritual realm. இந்த ஆவியிலே அந்நிய மொழியிலே நாம் ஜெபிக்கும் போது ஆவிக்குரிய காரியங்களை, ஆவிக்குரிய அந்த பழக்கங்களை நாம் கண்டுகொள்ள முடிகின்றது. If you got a transistor, you have to do fine tuning to get the right station. In the same way, when you are praying in tongues, you fine tune your spirit with God's spirit, and the connection is made perfect. நாம் ஒரு டிரான்சிஸ்டர் ரேடியோ இருந்தால் அந்த ரேடியோவை நமக்கு எந்த ஸ்டேஷனில் வைக்க வேண்டும், எந்த வால்யூம் வைக்க வேண்டும் என்று அதை டியூன் பண்ணி நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வைத்துக் கொள்கின்றோம். அதுபோலத்தான் ஆவியிலே நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய ஆவிக்கும் ஆண்டவருடைய ஆவிக்கும் நாம் டியூன் செய்து சரியாக நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள அந்த தொடர்பை நாம் சரியாக வைத்துக் கொள்ள முடியும். எனவே ஆண்டவருடைய விருப்பத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். It's a powerful gift. இது மிகவும் வல்லமையான ஒரு கொடை. If I am standing here, I want to tell you, through this gift, God has lifted me up. நான் இங்கே நிற்கின்றேன் என்றால் இந்த கொடையின் மூலமாக ஆண்டவர் என்னை உயர்த்தி இருக்கின்றார். I was on the very fast track. I'm on the very fast track because of the gift of tongues. நான் இந்த ஆவியினுடைய இந்த பல மொழி பேசுகின்ற இந்த கொடையினால் நான் மிக வேகமாக என்னுடைய காரியங்களை செய்ய முடிகிறது. I remember when the Lord touched me, I would be praying at least 8 hours to 10 hours in tongues.
என்னை ஆவியானவர் தொட்டபோது நான் 8 மணி நேரத்திலிருந்து 10 மணி நேரம் வரைக்குமாக நான் இந்த அந்நிய மொழியிலே ஜெபிக்க முடிந்தது. In 1 month, depression was gone. ஒரு மாதத்தில் எனக்கு இருந்த மனச்சோர்வு மாறியது. Sinful life was gone. என்னுடைய பாவ வாழ்க்கை மாறியது. All bad habits were gone. என்னுடைய கெட்ட பழக்கங்கள் எல்லாம் மாறியது. And I could sit with the Bible day and night. நான் விவிலியத்தோடு பைபிளோடு இரவு பகலாக உட்கார முடிந்தது. My whole life changed. என்னுடைய வாழ்க்கை முழுவதுமே மாறியது. Is it good? அது நல்லதா? How many of you do not have the gift of tongues? எத்தனை பேருக்கு இந்த அந்நிய மொழியில பேசக்கூடிய அந்த திறன் இல்லை? டங்ஸ்ல பேசக்கூடிய அனுபவம் இல்லை. Because when you are lifting your hands, God is watching your hand. இப்போது யாரெல்லாம் உயர்த்தி இருக்கின்றீர்களோ ஆண்டவர் உங்கள் கைகளை பார்க்கின்றார். Because He can see your hands. ஆண்டவர் உங்கள் கரங்களை பார்க்க முடியும். That means more than 80%, 90% of the people don't have. 80 இருந்து 90% மக்களுக்கு இந்த அனுபவம் இல்லை. And today we will see every one of you having. இன்று ஒவ்வொருவரும் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வீர்கள். Okay, put your hands down. How many of you got the gift of tongues? எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்கின்றது? டங்ஸ் பேசக்கூடிய அனுபவம் உள்ளவர்கள் கரங்களை உயர்த்தலாம். Praise God. Don't worry. All those who do not have, we will not go out of this place without we speaking in நீங்கள் கவலைப்பட tongues. வேண்டாம். யாருக்கெல்லாம் பேச முடியவில்லை அவர்கள் நிச்சயமாக பேசிக்கொண்டு தான் அதன் பின்பு இங்கிருந்து செல்வீர்கள். When you understand what is faith, if God can open blind eyes by faith, that same God is able to give you the gift of tongues by faith. உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் பார்க்க முடியாத கண்களுக்கு பார்வை கொடுத்த அந்த கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த கொடையை கொடுக்க முடியும். Are you ready? நீங்கள் தயாராக இருக்கின்றீர்களா? Okay. 2 Colossians 2 verse 2 says, "Then hearts might be comforted, being knit together in love, unto all riches of the full assurance of understanding, to the acknowledgement of the mystery of God and of the Father and of Christ." கொலோசியர் 2:2 இவ்வாறு சொல்கின்றது. Very difficult translation, I know. Because if you don't understand, your translation will be all wrong. Hallelujah. என் உழைப்பால் உள்ளங்கள் யாவும் ஊக்கமடைந்து அனைவரும் அன்பினால் ஒன்றாக இணைக்கப்பட வேண்டும். இவ்வாறு கடவுளுடைய மறைபொருளாகிய கிறிஸ்துவை யாவரும் அறிந்து உணர வேண்டும். அந்த அறிவுத்திறனால் உறுதியான நம்பிக்கையை அவர்கள் நிறைவாக பெற வேண்டும். இதுவே என் விருப்பம். Praise the Lord. Praise the Lord. When will your heart be comforted? உங்களுடைய இருதயம் எப்போது ஆறுதல் அடையும்? When you will be knit together in love. உங்களுடைய இதயம் அன்பினால் இணைக்கப்படும் போது நீங்கள் அந்த நிறைவை உணர்வீர்கள். Everything in the kingdom of God operates through love. Yeah, just. Everything in the kingdom of God operates through love. இறையாட்சியின் எல்லா பகுதிகளும் அன்பினால் நடத்தப்படுகின்றது. A person who is walking in love day and night will have the understanding of God, deeper revelation of God. ஒருவர் அன்பினால் எப்போது நடத்தப்படுகின்றார்களோ அவர்கள் ஆண்டவருடைய வெளிப்படுத்துதலை இன்னும் ஆழமாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள். Such a person will understand the mystery of God. அப்படிப்பட்ட ஒருவர் மறைபொருள்களை ஆண்டவருடைய கிறிஸ்துவின் மறைபொருள்களை அறிந்து கொள்ள முடியும். And there in verse number 3 it says, "In Christ are hid all the treasures of wisdom and knowledge." ஆண்டவர் இயேசுவில் அனைத்து ஞானமும் அறிவும் நிறைந்திருக்கின்றது, மறைந்திருக்கின்றது. So where is wisdom? எங்க இருக்கின்றது ஞானம்? In Christ. ஆண்டவர் இயேசுவில். Where is knowledge? எங்க இருக்கின்றது அறிவு? In Christ. ஆண்டவர் இயேசுவில். And where is Christ? ஆண்டவர் இயேசு எங்க இருக்கின்றார்? If you are saying inside of you, do you have a token with you? உங்களுக்கு உள்ளே இருக்கின்றார் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள், அதற்கு ஒரு அடையாளம் உண்டா? You must have the promise of God with you. உங்களிடத்திலே ஆண்டவருடைய வாக்குறுதி இருக்க வேண்டும். Colossians 1:26 and 27 says, "Christ is in you." கொலோசையர் 1:26 சொல்கின்றது, கிறிஸ்து உங்களில் இருக்கின்றார் என்று. Now where is Christ? ஆண்டவர் எங்க இருக்கின்றார்? இயேசு எங்க இருக்கின்றார்? And in Christ is what? Wisdom and knowledge. ஆண்டவர் இயேசுவில் எதெல்லாம் இருக்கின்றது? விவேகமும்
அறிவும் ஞானமும் அறிவும். So where is wisdom and knowledge? எங்கு ஞானமும் அறிவும் இருக்கின்றது? ஆண்டவர் இயேசுவில். And where is Christ? ஆண்டவர் இயேசு எங்க இருக்கிறார்? So now where is wisdom? எங்கு ஞானமும் அறிவும் இருக்கின்றது? Are you understanding? உங்களுக்கு புரிகின்றதா? Please understand. Where is wisdom? In Christ. Where is knowledge? In Christ. Where is Christ? In me. So where is wisdom now? In me. Where is knowledge? In me. ஞானம் எங்கே இருக்கின்றது? அறிவு எங்கே இருக்கின்றது? ஆண்டவர் இயேசுவில் இருக்கின்றது. ஆண்டவர் இயேசு எங்கே இருக்கின்றார்? எனக்குள் இருக்கின்றார். எனவே ஞானம் எங்கே இருக்கின்றது? அறிவு எங்கே இருக்கின்றது? எனக்குள் இருக்கின்றது. Praise God. Did you understand? Praise the Lord. Hello, did you understand? உங்களுக்கு புரிந்ததா? Read this. For he that speaks in an unknown tongue speaks not unto men, but unto God, for no man understands him. However, in the spirit he speaks mysteries. இந்த புரியாத மொழியில் பேசுகின்றவர் யாரிடம் பேசுகின்றார்? மனிதர்களிடம் அல்ல, மாறாக கடவுளிடமே பேசுகின்றார். ஏனென்றால் மனிதர்கள் இதை புரிந்து கொள்வதில்லை. ஆனால் ஆண்டவருடைய ஆவியானவர் அந்த மறைபொருள்களை பேசுகின்றார். So he is speaking what? Mystery. மறைபொருள்கள். எதை பேசுகின்றார்? மறைபொருள்கள். So the